இட்ஸ் டியூஸ்டே மார்னிங். பாட்டிலாக சிரப் குடிக்கிங்க, ஆனாலும் என் பிள்ளைக்கு காஃப் நிற்கவே மாட்டேங்குது, கோல்டு சரியாகவே மாட்டேங்குதுன்னு டாக்டர் போய் டெய்லி புலம்பிக்கிட்டு இருந்தேன். அப்போ எங்கள் அம்மா சொல்லி கொடுத்ததான் இந்த கஷாயம். ரொம்ப சிம்பிளான திங்ஸாக தான் இருந்துச்சு, ஆனால் ரெகுலராக கொடுத்தப்ப அவ்வளோ ரிசல்ட்டு நல்லா இருந்துச்சு. வெத்தலை, துளசி, தூதுவளை, பிஞ்ச் ஆஃப் சுக்கு, அதுக்கப்புறம் கருப்பட்டி நம்ம ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி. இது கூட நம்ம பட்டை, கிராம்பு, மஞ்சள் இதெல்லாம் கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் இன்றைக்கி அதை ஆட் பண்ணலை. இதை நல்லா கொதிக்க வச்சு 2 கிளாஸ் 1 கிளாஸ் அந்த கன்சிஸ்டன்சியில் கொதிக்க வச்சுட்டு காலையிலையும் சாயங்காலமும் விடாமல் 4 நாள் கொடுத்தா அவளுக்கு காஃப் அவ்வளோ அழகாக குறைஞ்சதை கண் கூட பார்த்தேன். அவ்வளோ மெடிஷன்ஸ் கொடுத்தும் கேட்காதது இந்த சிம்பிளான கஷாயத்தில் கேட்டுச்சுங்கிறப்ப சூப்பராக இருக்குல்ல. கார்த்திகை மாதம் ஸ்டார்ட் ஆனதுனால டெய்லி வீட்டு வாசலை சாயங்காலம் விளக்கு வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நீங்கள் உங்கள் வீட்டில் விளக்கு வைக்கிறீங்களா?